வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம். வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் மழையின் மகத்துவத்தை பற்றிய ஒரு கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். மழையின் மகத்துவம் யாருக்கு தான் இங்கு புரிகிறது? மழையின் மகத்துவம் யாருக்கு தான் இங்கு புரிகிறது? மழையை யாரேனும் கொண்டாடி மகிழ்கின்றார்களா? மழை இல்லையே மண் இல்லை, மண் இல்லையே மனித இனம் இல்லை. மழையின் மகத்துவம் யாருக்கு தான் இங்கு புரிகிறது? எந்த மனிதன் மழையை வரவேற்கிறான்? திண்டாட வைக்கிறது என்று திட்டி தீர்க்கிறான். பச்சோந்தி மனம் மனிதனுக்கு சுட்டெரிக்கும் வெயிலில் மழை வேண்டி நிற்கிறான். பச்சோந்தி மனம் மனிதனுக்கு சுட்டெரிக்கும் வெயிலில் மழை வேண்டி நிற்கிறான். அடைமழையில் அதை திட்டி தீர்க்கிறான். குடை பிடித்து போகும் மனிதனுக்கு மழையின் கொடை எப்படி புரியும்? குடை பிடித்து போகும் மனிதனுக்கு மழையின் கொடை எப்படி புரியும்? நுகர்ந்து பார்த்தால்தானே மலரின் வாசம் தெரியும். நனைந்து பார்த்தால்தான் மழையின் நேசம் புரியும். மண்ணை கேட்டுப்பார், மழையின் மகத்துவம் சொல்லும். விண்ணிலிருந்து வந்து மழை மண்ணை முத்தமிட்டால்தான் மண்ணுக்கு கிளர்ச்சி, அதில்தான் உயிரினங்கள் வளர்ச்சி. வானம் பார்த்த பூமியில் வாழும் மனிதனை கேட்டுப்பார், மழையின் மகத்துவம் சொல்வான். மழையின்றி எதுவும் இங்கே வேரூன்ற முடியாது. மழையின்றி எதுவும் இங்கே வேரூன்ற முடியாது. ஆழியின் அழகும் அடர்ந்த காடுகளின் அழகும் அடைமழையின் அன்புதானே. ஆழியின் அழகும் அடர்ந்த காடுகளின் அழகும் அடைமழையின் அன்புதானே. வயக்காட்டில் உழுபவனுக்கும் வானூர்தியில் பறப்பவனுக்கும் வறண்ட வாய்க்கு தண்ணீர் வார்ப்பது மழைதானே. ஈசனின் பூஜைக்கு பூவும் பூமியில் மழை பொழிந்தால்தானே பூக்கும். மழையின் மகத்துவம் யாருக்கு இங்கே தெரிகிறது? சாரளத்தின் வழியே சாரலை ரசிப்பவனுக்கு மழையின் சங்கீதம் பிடிக்கவா போகிறது? பால்கனியில் உட்கார்ந்து கொண்டு மழையுடன் ஒரு தேநீர் என்ன இன்பம் என்று எழுதுபவனுக்கு இன்பம் கிடைக்கவா போகிறது? தூறல் விழுந்தாலே தூர ஓடிப்போய் ஒளிந்து கொள்ளும் மனிதனுக்கு மழையின் மகத்துவம் புரியவா போகிறது? நேசம் கொண்டால்தானே பாசம் தெரியும். நேசம் கொண்டால்தானே பாசம் தெரியும். மழையை வரவேற்றால்தானே வசந்தங்கள் பிறக்கும். மழையை வரவேற்றால்தானே வசந்தங்கள் பிறக்கும். மழையின் மகத்துவம் யாருக்கு புரிகிறது? பொழப்பு போச்சு என்று புலம்பி தீர்க்கிறார்கள். திண்டாட வைக்கிறது என்று திட்டி தீர்க்கிறார்கள். மழை இல்லையே மனிதன் இல்லை, யாருக்கு புரிகிறது மழையின் மகத்துவம்? மழை இல்லையேல் மனிதன் இல்லை, யாருக்கு புரிகிறது மழையின் மகத்துவம்? நன்றி. இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.